இல்ல எதுல ஓடுதுன்னு கேளுங்களேன். ஏனே சும்மா கேளுங்க. வண்டியில எதுல ஓடுது? வண்டியில எதுல ஓடுது? ரோட்ல தான். அண்ணே அண்ணே திருப்பி அதே கேள்வி கேளுங்களேன். அண்ணே வண்டியில எதுல ஓடுது? டயர்ல தான். நம்ம ஜோகா இருக்குல்ல. திருப்பி கேளுங்களேன். வேணாம்ண்ணே. அண்ணே கேளுங்கண்ணே. சும்மா உட்காருங்கண்ணே. சும்மா கேளுங்கண்ணே. சரி வண்டி எதுல ஓடுது? டீசல்ல தான். எதுக்கு உட்காந்து பக்கத்துல இந்த மாதிரி காமெடியா பண்ணிட்டு வரீங்க? சும்மா ஜோக் அடிச்சு வந்தா உங்களுக்கு ஒரு கலகலப்பா இருக்கு. தூக்கம் வரல. தூக்க விடாம வர்றது ரொம்ப முக்கியம். ஆமா டிரைவர் தூங்கிட்டா கொண்டு போய் வண்டி விட்டுருவாங்க. ஆனா இந்த மாதிரி காமெடி அடிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெக்ஸ் ஆகி போய் இந்த மாதிரி லாரிக்குள்ள விட்டு அது குடும்பம் அழிஞ்சு போயிடும். ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி காமெடி பண்ணாது. பண்ணல எல்லாம் டிவில பண்றதோட நிறுத்திக்கணும். சரி சரி சரிண்ணே. மாமா நிப்படுங்க. ஏன் நிப்படுங்க நிப்படுங்க. என்னன்னு சொல்லு. பரமேஸ்வரர் இறங்குமா. இறங்க கீழ போ. வெளிய போ. வந்தியா? அதெல்லாம் அப்படிதான் இருக்கு. டிராவல்லாம் அப்படிதான். தண்ணி எடுத்து குடுமா. சீட் கார்டுல போட்டுருக்க மாதிரி தண்ணி பாட்டில் எடு. இதுக்குள்ளே வச்சிருக்கேன் தண்ணி பாட்டில். சீட்டா மாதிரி எடுத்து வந்துட்டேன். போமா ஏறுமா போலாமா. அங்க பாருங்க.